ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபியூச்சர் டைம் தமிழ் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபன்னான ரொம்ப பிக்கான ஒரு எக்ஸ்பெரிமெண்ட். என்னடான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெய்லி சின்ன வயசுலலாம் வந்து பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணி ஓட்டத்தில் வந்து போட் விட்டு பேப்பர் போட் செஞ்சு விளையாடுவோம் இல்லையா. ஸோ நேற்று இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி இங்கே வந்து மழை பெஞ்சுது. ஸோ அது பெஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு மழை வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஆசை, சின்ன ஐடியா தோணுச்சு. நம்ம வந்து சின்னதாக செய்யக்கூடிய அந்த பேப்பர் போட்டை ஒரு பெருசாக பண்ணால் எப்படி இருக்கும், ஸோ அதை எதெல்லாம் வச்சு அதை பெருசாக பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. இனி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரிய லெவல் பேப்பர் போட் நாம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஸோ அதை எப்படி மேக் பண்ண என்னன்னு இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே ரெட் கலரில் ஒரு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை தட்டி விட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிட்டு வந்து இந்த வீடியோ பாருங்கள். ஸோ லெட்ஸ் கெட் இன்டு த வீடியோ. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பெரிய பேப்பர் போட் செய்யறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய பேப்பர் தேவை. ஸோ அது பெரிய பேப்பரெல்லாம் நம்ம வந்து நம்மளே ரெடி பண்ண போகிறோம். அது வந்து சார்ட் வச்சு தான். ஸோ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இந்த சார்ட்டை வந்து பெருசாக ஸ்கொயர் ஷேப்பில் கம்மை அப்ளை பண்ணி நம்ம ஒட்டிக்கிட்டு இருக்கோம். ஸோ கம் ஒரு சின்னதாக மார்க் பண்ணி ஸ்கொயர் ஷேப்பில் அந்த சார்ட்டெல்லாம் ஒன் பை ஒன்னாக ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம வந்து க்ளூ அப்ளை பண்ணி நல்லா பர்ஃபெக்டாக இதே ஒட்டிகிட்டே வந்துட வேண்டியதான். ஸோ ஒட்டிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு வெயிலில் நல்லா காய வச்சிங்கன்னா பேப்பர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டிக்கும். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ஒட்டினதுக்கப்புறமே டக்குன்னு எடுத்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், கம் வந்து ஈஸியாக ரிலீஸ் ஆகிடும். ஸோ நல்லா கொஞ்சம் நேரம் வெயிலில் நல்லா காய வச்சுட்டு, ஸோ என்னடா தனித்தனியாக இருக்கேன்னு பார்க்காதீங்க, ஸோ வந்து மொத்தமாக ஒட்ட முடியல, ஸ்பேஸ் பத்தல. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு எல்லாம் நீட்டாக ஓட்டிட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் எடுக்கலான்னு போனால் கிரிக்கெட் விளையாடிட்டு இருக்கானுங்க பசங்க. ஸோ கிரிக்கெட் விளையாடுறத நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாது இல்லையா. ஸோ அதனால் வந்து மறுபடியும் ஸ்பேஸ் மாற்ற வேண்டிய சுச்சுவேஷன். ஸோ இப்போ மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குது. ஸோ அதுக்கு ஆப்போசிட்டில் தான். ஸோ இங்கே நிறைய ஸ்பேஸ் இருக்கா, இங்கே வச்சு ஸோ இங்கே வந்து இடம் நிறையா இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய 20 பிக் பேப்பர்ஸ், அதாவது சார்ட்டுன்னு சொல்லுவோம். ஸோ அந்த சார்ட்டை 20 சார்ட் வரிசையாக அடுக்கி நம்ம ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வச்சுருக்கோம். ஸோ இப்போ நம்ம அதை வெயிலில் காய வச்சிடலாம். ஸோ மறுபடியும் இப்போ தனித்தனியாக அட்டாச் பண்ணோம் இல்லையா. இங்கே தான் ஒரு சம்பவம் நடந்துச்சு. நம்ம வெயிலில் காய வச்சு கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா காற்றுல சொங்கன்னு அடிச்சிட்டு போயிட்டார். காற்று அடித்த வேகத்துக்கு அங்கங்கே கிஞ்சிச்சு. ஸோ அந்த கிஞ்ச இடத்தெல்லாம் அட்டாச் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். என்ன பண்ணுறது, நம்ம ப்ராஜெக்டை இன்னி ஆகணுன்ற லட்சியத்தோட பரவாயில்ல, என்ன தான் நடந்தாலும் பரவாயில்லன்னு மறுபடியும் அந்த டேமேஜான இடத்தெல்லாம் மறுபடியும் சரி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நம்ம அசம்பிள் பண்ண போகிறோம். எப்பயும் போல தான் நம்ம சின்னதாக பண்ணது அந்த பேப்பர். மறுபடியும் காற்றடிக்குது. நீங்கள் பார்த்தீங்களா, இப்போவே காற்றடிக்குது. அப்போ நாங்கள் வெயிலில் காய வச்சு நயலில் போய் உக்காந்துட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்து தூக்கிட்டே போயிடுச்சு. பக்கத்தில் நாங்கள் யாரும் இல்லாதனால தூக்கிட்டு போயிடுச்சு. ஸோ அந்த பேப்பர் காற்றுல அப்படியே தூக்கத்துல எங்கே கிழிஞ்சிருமோன்ற அந்த பயம் வந்து மனசுக்குள்ளே திக்னு அடிச்சிக்குது. மறுபடியும் பேப்பர் கிழிஞ்சிருமோ, என்ன ஆகுமோ, ப்ராஜெக்ட் அப்படியே ஃபெயிலியர் ஆகிடுமோன்ட்டு. ஸோ காற்றையும் மீறி எல்லாத்தையும் தாங்கிட்டு நம்ம வந்து பேப்பர் போட் செய்ய ஆரம்பிச்சிட்டோம். எப்பயும் நார்மலாக பண்ணக்கூடிய அந்த சின்ன பேப்பர் போட்டை தான் ஸோ பெருசாக நம்ம வந்து அந்த ஸ்கொயர் ஷேப்பில் பண்ணியிருக்கோம் சரிங்களா. ஸோ பேப்பரை பாதியாக மடித்து அதை இன்னொரு பாதியாக மடிச்சிடலாம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா 3 ஷீட்டு, இந்த பக்கங்களுடைய 3 ஷீட்டை அப்படியே மடித்து நம்ம ட்ரையாங்கல் ஷேப்புக்கு அந்த 3 ஷீட் மட்டும் ஒரு ஷீட் விட்டுட்டு மிச்சம் இருக்கிற 3 ஷீட்டையும் மடித்து கொண்டு வந்து இந்த பக்கம் வைக்கலாம் ட்ரையாங்கல் ஷேப்பில் வாய் கொண்டு. ஸோ இப்போ மறுபடியும் கவுத்து போட்டு நம்ம ஒரே ஒரு ஷீட்டை விட்டுட்டு இல்லையா. ஸோ அந்த ஷீட்டையும் அதே பக்கம் எந்த பக்கம் மடிச்சோமோ அதே பக்கத்துக்கு இதையும் ஸ்கொயர் ஷேப்பில் மடிச்சிட்டோமா. ஸ்கொயர் நீங்கள் ட்ரையாங்கல் ஷேப் மாற்றி செஞ்சுறேன். இப்போது அந்த ட்ரையாங்கல் ஷேப்பை மறுபடியும் சமோசா மாதிரி மாற்றி ரைட் டைரக்ஷன் ஆப்போசிட் டைரக்ஷனில் இப்போது ட்ரையாங்கல் ஷேப் இல்லையா. ஸோ அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் இன்னொரு ட்ரையாங்கல் அதை சமோசா மாதிரி மாற்றி நம்ம இப்படி தான் மாற்றி மடிச்சிருக்கிறோம்.
இப்போ மடிச்சிட்டோன்னா நம்ம உள்ளே மடித்த அந்த 3 ஷீட் இந்த பக்கம் ஒரு ஷீட் இல்லையா அது மேலே வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த ஷீட்டை நம்ம பிடிச்சி 2 பக்கமும் 2 பேராக பிடிச்சி வலிக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பேப்பர் போர்டு நம்ம மேஜிக் பண்ண மாதிரி லூஸ்ன்னு வந்துடும். ஸோ நம்ம பெருசாக பண்ணதுனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கிது தெரியாமல் பண்ணணுன்றதுனால. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பேப்பர் போர்ட் பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு போய் நம்மளுடைய குளத்தில் விட வேண்டியதுதான். வாங்க போகலாம். இப்போ நம்ம எங்கே போகிறோம்? போட்டு விட போகிறோம். அந்த பேப்பர் போட்டை கையில் தூக்கிட்டு போக சொல்லியே கொஞ்சம் மனசு திக்னு இருக்குது. ஏன்னா அது ரொம்ப நான் கஷ்டப்பட்டு தூக்கிட்டு போயிட்டு தான் இவங்க பின்னாடி புஷ்னு வரணும் பாருங்களேன், கிட்டார் வாசிச்சுட்டு வரான். மியூசிக் போடலாம். டான் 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 டான். Wow, look at this guys. நம்மளுடைய பிக் ஜாயிண்ட் பேப்பர் போட் செம்மையாக தண்ணியில் சும்மா ராஜா மாதிரி ஜம்முன்னு மிதந்துட்டு இருக்கு. இதை பார்க்க சொல்லி சும்மா சூப்பராக இருக்குது. எவ்வளோ பெரிய போட். கைஸ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்மவே சூப்பராக ஃபன்னாக போச்சு. அந்த எக்ஸ்பெரிமெண்ட் நான் கூட நினச்சி பார்க்கல. ஸோ நான் செஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது தண்ணியில் மிதக்காதான்னு இருந்தது. என்னடான்னு பார்த்தீங்கன்னா நம்ம பேப்பரெல்லாம் ஒட்டி வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காற்று அடிச்சது பாருங்கள். ஸோ காயட்டுன்னு சொல்லிட்டு நாங்கள் நைலில் போய் உட்காந்துருந்தாக்கா திடீர்னு ஒரு காற்று சும்மா அடிச்சு தூக்கிச்சு சருன்னு பறந்துச்சு. பேப்பர் அவ்வளோதாண்டா போச்சுடா, இனிமேல் போட்டெல்லாம் செய்ய முடியாதுண்ணே. ஸோ எப்படியோ ஒன்று பிடிச்சி கொண்டு வந்து ஒட்டு கீஞ்ச ஒரு சில ஒரு 2-3 இடம் கீஞ்சிட்டு இருந்தது. ஸோ அதெல்லாம் ஒட்டு போட்டு அப்படியே மடித்து கிடிச்சு நம்ம போட்டை மறுபடியும் அந்த பேப்பர் போட்டு அந்த பெருசாக லெவலில் பண்ணுறதுக்குள்ளே அவ்வளோதான். காலையில் ஆரம்பித்தது மத்தியானம் 12-1 மணி வரைக்கும் அந்த போட்டே செய்யறதுக்கு ஆரம்பிச்சு பசங்களை கூட சாப்பிட கூட அனுப்பாமல் அந்த போட்டை செஞ்சு அதை தண்ணிக்குள்ளே விடுறப்போ அந்த சந்தோஷம் பார்த்தீங்களா செம்மையாக இருந்ததுங்க. அது போட்டு தண்ணியில் விட்டு மிதந்தது. அது மிதந்து போச்சு. என் கையை விட்டு போனதுக்கப்புறம் தான் மிதந்துச்சுடா நம்ம போட்டு பெரிய போட்டு மிதந்துச்சு அப்படின்ற ஒரு சந்தோஷம். ஸோ இந்த சந்தோஷத்தோட இன்றைக்கி வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துக்கிறீங்க நீங்கள் இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கீழே வந்து ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுறீங்க. பக்கத்தில் பெல் பட்டன் வரும், அதை அப்படியே தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சா பிடிக்கலையான்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த எக்ஸ்பிளைன் வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். அதுவே இட்ஸ் மீ லவன் குமார். டாடா, பாய் பாய்.